இது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டுக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணுற ஃப்ரேமு. இப்போ பழைய மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ்க்கு வந்து ஃப்ரேமே கிடைக்காதுங்க. இது வந்து கிரெட்டா டைப் சவுண்ட் வரும் இந்த மாடலு. ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா BMW டைப் சவுண்ட் வரும். BMW காரில் வர ஹார்ன் சவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த டைப்பில் வரும். இது வந்து கிரெட்டா டைப் ஹார்ன் சவுண்ட் வரும். சப்போஸ் இதில் வந்துட்டு ஏதாவது வந்துட்டு நமக்கு டிஃபெக்ட் இருந்தாலும் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக பீஸ் டு பீஸ் மாற்றிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து 100% ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பார்த்தாலே. பேப்பர் இப்போ எல்லாமே இம்போர்ட் பேப்பர் தாங்க. இது வந்து 9 இன்ச்சுங்களா? இது வந்து 6/9 ஓவலுங்க. இப்போனே வரும் இங்கேருந்து குவாலிட்டி செக் எல்லாம். அது போக நாங்கள் கேரண்டியும் தரோம். இதுக்கு 100% கேரண்டிங்க. 2500 ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே 2650 வரும். வித்தியாசமாக இருக்குது. ஆமாம், இது ட்ரையாங்கிள் டைப்பு மாடல்ஸு. ட்ரையாங்கிள்? ஆமாம், 4-in-1 பர்பஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்ச் இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஒரு கார் ஆக்சசரிஸ்க்கு உண்டான ஒரு ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இவங்க வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ரீட்டெயிலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸில். நம்ம வந்துட்டு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வாங்கிக்கலாம். அண்ட் இந்த ஷாப்பில் மேஜராக என்னென்னலாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, காரோட ஆண்ட்ராய்ட் சிஸ்டம், ஸ்பீக்கர்ஸ், ஓவல் ஸ்பீக்கர்ஸ், சப்வூஃபர்ஸ், ஆம்ப்பு, HID LED கிட்டு, இது மாதிரி நிறைய ஆக்சசரிஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலாகவும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே. அதுதான் ஹைலைட்டே இதில் இந்த வீடியோவில். ஸோ எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் வந்துட்டு காருக்கு உண்டான ஆக்சசரிஸ் ஷாப் வந்துட்டு ரீட்டைல் நிறையவே இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் ஹோல்சேல் ஷாப்புன்னு பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் தான் இருக்கும் எங்கே இருக்குன்றது. நாம் இன்றைக்கி அப்படி ஒரு ஷாப்பு தான் தேடி வந்திருக்கோம். அண்ட் இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே இவங்க ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி சேல் பண்ணிட்டுருக்காங்க. இவங்களோட யூனிட் வந்து டெல்லியில் இருக்குது. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இருக்க இந்த ஸ்டோர் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் ஃபேக்டரி அவுட்லெட்னு சொல்லலாம். இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பர்ஸ் அண்ட் என்னென்ன ப்ரைஸிங்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்களும் எல்லாருமே சூப்பராக இருக்கோங்கண்ணா. ஓகேங்க. ஸோ நம்மளோட ஷாப் வந்துட்டு வீடியோ பண்ணணும்னு சொல்லி நான் ரொம்ப நல்லா வெயிட்டிங். ஆக்சுவலி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளோட சேனலில் வந்துட்டு கார் ரிலேட்டடாக தான் அதிகமாக வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக. ஆமாங்க. அண்ட் ஒரு சில அக்சசரிஸ் வீடியோவும் பண்ணியிருக்கோம். பட் அதெல்லாமே கம்ப்ளீட்டாக ரீட்டைல் ஷாப். ஓகே. பட் நம்மளுக்கு வந்துட்டு முழுக்க வந்துட்டு ஹோல்சேல் ஷாப் கம் ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் முக்கியமாக ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறீங்க. அதுதான் முழுக்க எங்களோட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் விலைங்க. கண்டிப்பாக எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமான குவாலிட்டியாக இருக்கும். அப்புறம் வந்து விலையும் வந்து ரொம்ப கம்மியான விலையில் நாங்கள் பண்ணிட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் இங்கே எல்லாமே. ஸோ ரீட்டைலையும் வாங்கிக்கலாம். ஆமாம், ரீட்டைலில் வாங்கிக்கலாம். பட் எல்லாமே எங்களோட கான்செப்ட் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். எங்களுக்கு ரீட்டைல் தனியாக ஒரு ப்ரைஸ் அந்த மாதிரி இல்லை. கண்டிப்பாக எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான் வச்சுருக்கோம். இதுக்காக தான் நான் ஆக்சுவலாக வெயிட் பண்ணிருந்தேன் பண்ணணுன்ட்டு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க நம்ம சேனல் பார்க்குறவங்க. கண்டிப்பாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஆன்லைன் ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி பேசி சொன்னீங்கன்னா போதும். ஓகே. வாட்ஸ்அப் ஆர்டர் வந்து நம்ம வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே. இங்கே நம்ம வெளியூர் எந்த இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா இருந்தாலும் சரி, எங்களுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா பிரான்ச்சஸ் இருக்குது. ஓகே. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் அவுட்லெட் இருக்குது, எல்லா பக்கமும் நம்மளுடைய பிராண்ட் இருக்குங்க. ஓகேண்ணா. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஷாப் நேம் அண்ட் லொக்கேஷன் சொல்லாமே நம்ம படி பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஷாப் நேம் சொல்லிடலாமா? கண்டிப்பாங்க. ஸ்வஸ்திக் கார் எங்கள் கடை பேருங்க. ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா, மரக்கடை ஜங்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் கட்டில் பார்த்தீங்கன்னா தியாகராய நியூ ஸ்ட்ரீட் நம்பர் 3. ஓகேண்ணா. அதில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நியர் வந்து பார்க் பக்கத்தில். ஓகே, சரிங்களா. அது விட்டிங்கன்னா இன்னொரு வே வந்து பார்த்தீங்கன்னா புருக்ஃபீல்ட் ரோடு இருக்கு இல்லைங்களா, புருக்ஃபீல்ட் ரோடு. ஆமாங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சீரன் சர்ச் ரோடு சொல்லுவாங்க. அது உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து திரும்பினீங்கன்னா பால் மார்க்கெட் தொட்ட மாதிரி நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம். அந்த லொகேஷன் லிங்க் வந்துட்டு ஃபாலோ பண்ணாலே கரெக்டாக வந்து கண்டிப்பாக லொகேஷன் கொடுத்துருக்கோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ சப்போஸ் அப்படி ஏதாவது இன்கேஸ் நமக்கு வந்து டவுட் இருக்குது அப்படின்னாலும் வரவங்க கால் பண்ணாங்கன்னா லொகேஷன் நம்ம சொல்லிடுறோம், லொகேஷன் ஷேர் பண்ணிடலாம். இது வந்து இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடலாம் ஈஸி. ஓகேண்ணா. ஆமாம், அது அந்த சிரியன் சர்ச் ரோடு வந்து ஈஸி வந்துடலாம். மரக்கடையும் ஜங்ஷன் வந்து மெயின் ஜங்ஷன் தான். காரில் வர மாதிரி இருந்தால் அந்த சிரியன் சர்ச் வழியே வரலாம். கண்டிப்பாக. ஓகேண்ணா. அண்ட் நம்ம ஷாப்பில் வந்துட்டு மேஜராக என்னென்ன ப்ராடக்ட்லாம் டீல் பண்ணுறாங்கண்ணா? மேஜராக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா FMBT ப்ளூடூத் FM பிளேயர்லேருந்து ஓகேண்ணா ஆண்ட்ராய்டு எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்கோங்க, கார் அக்சசரிஸ். ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேசிக் MP3 பிளேயர்லேருந்து. ஆமாம், கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்குங்க. ஓகே. இது பேசிக் மாடல். ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கார் ஸ்பீக்கர்ஸ் 4 இன்ச்சு 6 இன்ச்சு ஓவல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பேஸ் டியூப்ஸ் இருக்குது. ஓகே. பேஸ் டியூப்ஸு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ன் ஐட்டம்ஸ் இருக்குது. ஆம்ப் 2 சேனல் ஆம்ப் 4 சேனல் ஆம்ப் இருக்குது. டியூட்ரஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. லைட்ஸ் இருக்குங்க.
ஓகே. அப்புறம் வந்து ஹெட்லைட் வயரிங் கிட்டு, ஹெட்லைட் ரிலேஸு. ஸோ மோஸ்ட்லி வந்துட்டு மோஸ்ட்லி மேக்ஸிமம் உங்களுக்கு ரேஞ்சஸ் கிடைச்சிடும் உங்களுக்கு. கார் ஆடியோ ஐட்டம்ஸ், எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைச்சிரும். ரிவர்ஸ் கேமரா, சார்ஜர்ஸு, ஓகேண்ணா, எல்லாமே கிடைச்சிரும். ஸோ மேஜராக வந்து நம்ம வந்துட்டு ஹோல்சேல் தான் வந்துட்டு டீல் பண்ணுறோம். பட் நம்ம வந்து ரீட்டைலும் நம்ம வந்துட்டு சேல் பண்ணுறோம் இல்லைங்களா? ஆமாங்க. நம்ம ஷாப்புக்கு டைரெக்டாக வந்தாலும் ரீட்டைலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலும் ஆன்லைன்லேயும் வந்துட்டு ரீட்டைலில் வேணாலும். கண்டிப்பாக எங்களுக்கு வந்து டீலர்ஸ் தான் நிறையா பேர் இருக்காங்க. ஓகேண்ணா. டீலர்ஸ் வெளியூரில் வந்து ஹோல்சேலர்ஸ் தான் நிறைய பேர் புக்கிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம், போயிட்டு தான் இருக்குது. அப்போ ரீட்டைல்ஸும் வந்து இங்கே வந்து நம்ம ரீட்டைலும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஓகே ஓகேண்ணா. ஸோ நம்ம ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ஓன் மேனுஃபேக்சரிங்காங்க இல்லை எப்படி நம்ம வந்துட்டு சோர்ஸ் பண்ணுறோமா, ட்ரேட் பண்ணுறோமா? இல்லை சார், நம்ம ப்ராடக்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏரோஃப்ளைங்கிற பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் பிராண்டுங்க. ஓகே. ஓன் பிராண்டுனா இப்போ டெல்லியில் ஃபேக்ட்ரி இருக்குது. ஓகே. இப்போ யூனிட்லாம் வந்து டெல்லியில் இருக்குது? ஆமாம், டெல்லியில் ஃபேக்ட்ரி இருக்குது. ஓ சரி சரி சரிங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இவரை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஓகே ஜி, வணக்கம். வணக்கம் வணக்கம் ஜி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே சார். உங்கள் நேம் ஜி? லலித் குமார் சார். லலித் குமார். ஓகே. நம்மள வந்து டெல்லியில் ஃபேக்ட்ரி இருக்குது சார். ஓகே. அதில் ஏரோஃப்ளையோட எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங். ஓகே ஓகேங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார், ஆண்ட்ராய்டு, பேஸ் டியூப், ஓகே ஓகே, எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் சார். ஸோ எல்லாமே அந்த ஏரோஃப்ளை. அப்புறம் வந்துட்டு வேறு என்ன பிராண்டு சொன்னீங்க? ஆட்டோ கேப் இருக்குது, ஏரோஃப்ளை இருக்குது. இது வந்து நம்மளோட ஓன் பிராண்டு சார். ஓகே. ஓன் யூனிட்டும் நமக்கு டெல்லி ஓன் யூனிட் இருக்குது சார். 4500 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது சார். மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம வந்துட்டு நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு, கேரளா வந்து இங்கேருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கோம் சார். சூப்பர் ஜி, சூப்பர் ஜி. அதே ஹோல்சேல் வேலையில் நம்ம இங்கே ரீட்டைல்லையும் கொடுப்போம் கஸ்டமர்ஸ்க்கு. ஆமாம், அதுதான் முக்கியம். அதுக்காக இவ்வளோ தூரம் நான் தேடி வந்திருக்கேன். ஆமாம் சார், ஆமாம் சார். ஓகேங்க. ஸோ இதை தவிர நம்ம வந்துட்டு ஃப்ரான்ச்சைசி வேணாலும் கொடுக்கலாங்களா? ஃப்ரான்ச்சைசி வேணாலும் கொடுக்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் வேணும்னாலும், டீலர்ஷிப் வேணும்னாலும் கொடுத்துட்ருக்கோம். அது வேணாலும் வாங்கலாம். ஓகேங்க. அதுக்கு வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் கூட தேவையில்லை. 25,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணாலே உங்களுக்கு மேக்ஸிமம் ரேஞ்சஸில் எல்லாத்துலையும் நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கலாம். ஓகே ஓகே ஓகே. 25,000 ஸ்டாக் மோரோவர் எல்லாமே கவர் பண்ணலாம். மேஜர் ஸ்டாக்ஸ் கொடுத்துடலாம். ரன்னிங் ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் சார். ஓகேங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நம்ம ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்து கேரளாவிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம் சார். நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஓகே ஓகே சார். ஸோ உங்களோட ரேபிட் ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆனால் ஓகே, நானே ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ப்ராடக்டாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட் என்ன பார்க்கலாங்க? ஆனால் இந்த எஃப்எம் பிளேயருங்க, வண்டிக்கு வர்றது, ஆட்டோக்கு எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ஸ்டார்டிங்க. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மாடலு. இது வந்து உங்களுக்கு வந்து டாடா ஏஸ், டீ போர்டு வண்டி, நிறைய வண்டிக்கு இது யூஸ் பண்ணலாம். ஹெவியான ஐட்டங்க இது. பாக்ஸே ஹெவியாக தான் இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக ஹெவியான ஐட்டம். நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா லாங் போகிறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி ஃபெயிலியர் ஆகுது செட்டு. அது பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் இந்த மாதிரி செட்டு நம்ம பண்ணியிருக்கோம். இந்த செட்டு வந்து ஃபெயிலியர் 10 மணி நேரம் ஓட்டினாலும் ஒன்றும் ஆகாதுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? கண்டிப்பாங்க. ஓகே. இது வந்து ஓன் பிராண்டு. கண்டிப்பாக. இதெல்லாம் பிளேயர் ஃபுல்லாக வந்து அகர்லிக் பேனல் வரும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஐசி 40 ஐசி வரும். ஓகே ஓகே ஓகேங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணுறது தான். எதுக்காகனா இது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வரும், அதுக்காகவே இது பண்ணியிருக்கோம் டீ போர்ட்ஸுக்குன்னு. ஸோ இது எந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இருக்குங்கண்ணா? என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணலாம் இதில்? ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 2 சேனல் செட்டுங்க. இது வந்து டீ போர்டு வண்டிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஓகே, சரிங்களா. ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து அசம்பிளி செட்டுங்க. ஹெவியாக இருக்கும். அகர்லிக் பேனல் போட்டு ஹெவியாக கொடுத்துருக்கோம் செட்டு. அசம்பிளிங் செட் தான். ஓகே. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 சேனல் செட்டு இதை வந்து காருக்கு வந்து வர மாதிரி இது ஏரோஃப்ளைல இருக்குது, வேல்டெக்கில், மினிஷோங்கிற பிராண்டில் இருக்குது. இது ஏரோஃப்ளைல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த செட் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மாஸ்பெட் ஐசி போட்டதுங்க. இது அதை விட ஹெவியாக இருக்கும். ஓகே ஓகே. ஆமாங்க, ரொம்ப லாங் லைஃப் வரும் உங்களுக்கு. எவ்வளோ நேரம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் ஒன்றும் ஆகாது. இதெல்லாம் ரேட் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருக்குங்கண்ணா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 300 350 அந்த ரேஞ்ச் வரும். ப்ளஸ் இது வரலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1400 அந்த ரேஞ்ச் வரும் இந்த பீஸுங்க. ஆமாங்க, இது 1300 வரும். அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா 700 வரும் உங்களுக்கு. ஓகே, 100 200 இவ்வளோ தான் டிஃபரன்ஸ். ரேஞ்சஸ் வந்து நிறையா இருக்குங்க இதில். ஓகே ஓகே ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். சில வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்ச் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதுக்காக வந்து லோ ரேஞ்ச் வந்து சீக்கிரம் கம்ப்ளைண்ட் ஆகிரும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். நல்ல லைஃப். நீங்கள் 350 ப்ராடக்ட் எடுத்தாலும் எங்ககிட்ட வந்து கேரண்டி இருக்குது, 100% கேரண்டி இருக்குது. இது வந்து 350 தானுங்களா? ஆமாங்க, ரொம்ப பேசிக் மாடல் இது. ஆமாங்க. ஓகே, இது எடுத்தால் கூட எங்ககிட்ட கேரண்டியோட தான் நாங்கள் கொடுக்குறோம். எங்களோட எல்லா ப்ராடக்ட்டும் உங்களுக்கு வந்து கேரண்டியோட தான் வரும். 100% வாரண்டி கிடையாதுங்க. மற்றவங்க கொடுக்குறது எல்லாமே வந்து வாரண்டி. ஓகே, நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி. ஓ, கேரண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தந்துடுவோம். எல்லாமே எங்களோட ப்ராடக்ட் 100% ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இது எந்த பொருள்? ஆமாம், கண்டிப்பாக. எங்களுக்கு வந்து 0% தான் கம்ப்ளைண்ட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா 99% எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே வராது. டேமேஜ் எது அந்த மாதிரி எதை தான் வரும் தவிர மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க.
சப்போஸ் இதில் வந்துட்டு ஏதாவது வந்துட்டு நமக்கு டிஃபெக்ட் இருந்தாலும் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் மாற்றிக்கலாம். அது மோஸ்ட்லி வராது. கண்டிப்பாக ஆமாம், வராதுங்க. மோஸ்ட்லி நாங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கோம். மோஸ்ட்லி வராது. அவங்க ராங் கனெக்ஷன் எதாவது கொடுத்தா மட்டும்தான் அதில் வந்து கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்குது தவிர மற்றபடி அதில் வந்து எந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க. ஓகே, நாங்கள் கொடுத்துட்டே தான் இருக்கோம், எந்த வித கம்ப்ளைண்ட்டும் அதில் இல்லை. இந்த ஆண்ட்ராய்டு பிளேயர்ஸுங்க, ஆண்ட்ராய்டு இது எங்களுக்கு வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்க. ஆட்டோ கேப்புங்கிறது எங்களோட ஓன் பிராண்டு தான். இது வந்து நல்லா போயிட்டுருக்குங்க இப்போது. இது எல்லாமே அது ஆமாம், 2GB RAM வரும், 32 மெமரி வரும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோம். கம்ப்ளைண்ட்னா 1 இயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தரோங்க. ஓகே. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மற்ற ஜிசோனிக் வேல்டெக்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ப்ரைஸ் வந்து மலிவாக தான் இருக்கும் உங்களுக்கு. எங்ககிட்டே வேல்டெக்கும் வச்சுருக்கோம், நாங்கள் வேல்டெக் வச்சுருக்கோம், மற்ற பிராண்டும் வச்சுருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா அதை விட இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் விலை. அது போக வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். விலை கம்மி அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மலிவான பொருள் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. ஓகேண்ணா. பொருள் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். பேனல்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டு பார்க்குறோங்க பாருங்கள். இது வந்து முக்கியமாக ஓன் மேனுஃபேக்சர். ஆமாம், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இம்போர்ட்டட் பேனலுங்க. அதே மாதிரி ஆடியோ குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா ஆடியோ குவாலிட்டி வந்து அவுட்புட் கம்மியாக தான் வரும். இதில் ஆடியோவோட அவுட்புட் வந்து நல்லாவே இருக்கும். இது ஓகேங்க. ஆமாங்க, நல்லாவே இருக்கும் இதோட குவாலிட்டி. ஆனால் இது பார்த்துட்டிங்கன்னா ஆட்டோ கேப்புங்க. ஓகே, ஆட்டோ கேப் பிராண்டு. இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து 100% ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. 2GB RAM வரும், 32 மெமரி வரும், 9 இன்ச்சஸ்ஸு. 9 இன்ச்சஸ். ஆமாம், 9 இன்ச்சஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நேவிகேஷன் எல்லா ஆப்ஷன் இருக்குது. ப்ரௌசிங் பண்ணிக்கலாம், ஃபோன் பேர் பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஆடியோ அவுட்புட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இதில். ஓகேண்ணா. இது எந்த வண்டிக்கெலாம் ஃபிட் பண்ண முடியுங்கண்ணா? இது வந்து எல்லா வண்டிக்கும் ஃபிட் பண்ணிக்கலாங்க. எல்லா வண்டிக்கு உண்டான ஃப்ரேம் நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே ஃப்ரேம்ஸு. ஆமாம், ஓகே. இது எல்லாமே ஃப்ரேம்ஸ் அங்கே இருக்குது பாருங்க, ஃப்ரேம்ஸு. இது எல்லாமே வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் நான் ஃப்ரேம்ஸ் இங்கே பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பஞ்சு, ரிட்ஸு, ஃபோர்டு ஃபிகோ, ஆல்டோ, எட்டியாஸ், கிக்கரு, பீட்ஸு எல்லா வண்டிக்கு உண்டான இருக்குது. இதுவுமே ஹோல்சேலில் பல்காக வேணும். ஆமாம், இது வந்து ஹோல்சேலில் கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கிற எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் கிடைக்கும். ஒன்று வேணாலும் கிடைக்கும், குவான்டிட்டி வேணாலும் கிடைக்குங்க. ஓகேண்ணா. ஆனால் நெக்ஸ்ட்டுன்னா இந்த வேல்டெக்கில் பார்த்தீங்கன்னா TS7 சொல்லிட்டு ஒரு ப்ராசஸருங்க. இதில் வேல்டெக் TS7 மாடல். இது வந்து வேல்டெக்கில் 9 இன்ச் ஆண்ட்ராய்டு MTK ப்ராசஸர் வருது. ஓகே. இது வீடியோ அவுட்டோட வரும். இது வந்து வீடியோ அவுட் வராது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு வந்து 12 வரும். இதில் ஆண்ட்ராய்டு 12ன்றது வெர்ஷனுங்களா? வெர்ஷன். ஓகே. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 10 வரும். மற்றபடி 9 இன்ச் தான் சேம் ப்ராசஸர் வேறு. பட் ஆண்ட்ராய்டு வந்து 12 வரும், இது 10 வரும். ஓகே. இதுக்கு வந்துட்டு வாரண்டிலாம் இருக்குது? வாரண்டி இருக்குது, கண்டிப்பாக வாரண்டி இருக்குங்க. இதுக்கு வந்து வாரண்டி இருக்குது. ஓகே. நம்ம ப்ராடக்ட் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடைக்கும். இது சர்வீஸ் வாரண்டி கிடைக்கும். சர்வீஸ் வாரண்டி 1 இருக்குது. ஆமாம், 1 இயருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்சஸ் சொன்னீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் ஆண்ட்ராய்டுங்க. ஓகேண்ணா. லோ பட்ஜெட் ஆண்ட்ராய்டு. நிறைய பேர் லோ பட்ஜெட் கேட்பாங்க. பட் குவாலிட்டியாக இருக்கும், ஒன்றும் வந்து மோசம் இருக்காது. ஓகே. கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வராது. இதுலேயும் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, லோ ரேஞ்சஸ் இருந்தாலும் எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வராது. எதுலேயுமே நல்லாவே இருக்கும். ஹெவியாகவே பேனல்லாம் இருக்குது. ஆமாம். ஸோ இதுவுமே வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா வண்டிக்கும். ஆமாம், இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி வரும், நாட் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி. ஓகேண்ணா. சர்வீஸ் வாரண்டி வந்து. ஆமாம். ஓகே. இந்த ஒயரிங் கிட்டலாம் வந்துட்டு கூட வந்துடுது இல்லைங்களா எல்லாத்துக்கும்? ஆமாங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து ஆடியோ வீடியோ கேபிள்ஸ் வந்துடும். பவர் கேபிள்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த ஃப்ரேமில் தான் வரும். ஓகே. இந்த ஆண்ட்ராய்டில் வராது எப்போவுமே. ஓகேங்க. அடுத்தது என்னென்னா பேனல் எடுத்து வச்சிருப்பீங்க போல. ஆமாம், நான் இப்போ என்னென்னா நீங்கள் கேட்டிங்களே ஆண்ட்ராய்டெலாம் எப்படி ஃபிட் பண்ணுவீங்கன்னு. ஆமாம். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து ஓல்டு ஸ்கார்பியோக்கு இந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு தான் மாட்டுவாங்க. ஓகே. அந்த ஒரிஜினல் ஃப்ரேம் வந்து அவங்க வண்டியில் வர ஃப்ரேம் வந்து கழட்டிடுவாங்க. டேஷ்போர்டில் இருக்கிற ஃப்ரேம் கழட்டிட்டு புதுசாக இந்த ஃப்ரேம் போடுவாங்க. ஓகே. ஒரிஜினல் சாக்கெட் அப்படியே வந்துடும். இதில் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெட்டோட வந்துடும். ஓ சரி. எதுவுமே கட் பண்ணுறதெல்லாம் இருக்காது, ப்ளக் அண்ட் ப்ளே தான். பரவாயில்ல. எல்லா எல்லா மாடலுக்கு இப்போ பாருங்க, இந்த எர்டிகான்னு சொல்லிட்டு இந்த மாடலுங்க, அதுக்கு இந்த ஃப்ரேம் வரும், அதுக்கு இந்த சாக்கெட் வரும். ஒரிஜினல் சாக்கெட் தான் எல்லாத்துக்குமே வரும். அப்படியே எதுவும் அந்த கட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து அந்த ஓய் சாக்கெட்டில் அப்படியே இன்ஸ்டால் பண்ணுறது தான். எது கட் பண்ணுற வேலை எதுவும் இருக்காது. அதே மாதிரி இந்த டைப் எடுத்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டுக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணுற ஃப்ரேமு. இப்போ பழைய மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ்க்கு வந்து ஃப்ரேமே கிடைக்காதுங்க. ஓகேண்ணா. இந்த ஓல்டு மாடல்ஸ் அந்த மாதிரிலாம் கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணாலும் டேஷ்போர்டுக்கு மேலேயே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம்
டேஷ்போர்டுக்கு மேலே அப்படியே இது ஃபிக்ஸ் பண்ணி இதில் அப்படியே அந்த ஆண்ட்ராய்டு ஃபிட் பண்ணிடுவாங்க. ஓகே ஓகே ஓகே. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதை பொறுத்தவரைக்கும் எந்த வண்டிக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஆமாம், கண்டிப்பாக. இது டேஷ்போர்டுக்கு மேலே ஃபிட் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இது ஓகே, அது சேஃபாகவும் இருக்குது உங்களுக்கு. இது வந்து தனியாக கழட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே. இது வந்து அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் சாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா இது கூட பவர் சாக்கெட் வந்துடும். அப்படியே கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே அப்படியே பார்த்துட்டிங்க இது எல்லாமே எங்கள் ஃப்ரேம் தாங்க. ஓல்டு ஐட்டனு, ஸ்விஃப்ட்டு, செலரியோ, இயானு, நியூ ஸ்விஃப்ட்டு, சாண்ட்ரோ, அப்புறம் வந்து ஃப்ளூடிக்கு, ஓல்டு சாண்ட்ரோ, ஈகோ, ஹோண்டா ஐவிடெக்கு, லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஆமாம், எல்லாமே இருக்குது. அது இங்கே எல்லாமே இதுவும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. இதெல்லாமே வந்துட்டு ஹோல்சேலில் பல்காக வேணாலும் எவ்வளோ வேணாலும் கண்டிப்பாக. இப்போ நம்ம அதான் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஹோல்சேலில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே ஜஸ்ட் இதெல்லாம் நம்ம வெளியே ரீட்டைலில் வாங்குற ப்ரைஸ் வேறையாக இருக்கும். அது வந்து அவங்க வந்து ப்ரைஸ் வச்சு தான் கொடுப்பாங்க. பட் நாங்கள் வந்து ஹோல்சேலுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேயே கொடுப்போம். அதே மாதிரி ப்ரைஸாக கொடுத்துடலாம். இப்போ சிங்கிள் பீஸ் இப்போ இந்த பீஸ் வேணும் அப்படின்னாலும் இது வந்துட்டு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே தந்து தாராளமாக கொடுக்கலாம். ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் கூட கொடுக்கலாம். இது ஆல்மோஸ்ட் எல்லாம் வாங்குறவங்க எல்லாருமே டீலர்ஸ் தான் இருப்பாங்க. ஓகே ஓகே. ஸோ டீலர்ஸ் தான் வாங்குறதுனால நாங்கள் டீலர் உண்டான ரேட் தான் நாங்கள் பண்ணி தரோம். சூப்பர்ண்ணா, சூப்பர். அப்படியே ரீட்டைல்ஸ் யாராவது வந்தால் கூட அவங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாம். கண்டிப்பாக. ஓகேண்ணா. இப்போ கார் ஸ்பீக்கரில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 900 வாட்ஸ் ஓவலுங்க எங்களது ஏரோஃப்ளை. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து 750 வாட்ஸுங்க. இது மேக்னெட் வந்து டிஃப்ரெண்ட் வரும். இது வந்து 100 மேக்னெட் வரும், இதில் 90 மேக்னெட் வரும். மேக்னெட் சைஸ் டிஃப்ரெண்ட் வரும், குவாலிட்டியும் வந்து டிஃப்ரெண்ட் வரும். இது ஹெவியாக வரும் 900 வாட்ஸு, இது 750 வாட்ஸ் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது 6 இன்ச்சுங்க, 380 வாட்ஸ் வரும். இது 6 இன்ச்சு. ஓகே. கிரில்லோட வரும். இது 4 இன்ச்சு, 4 இன்ச்சு கார் ஸ்பீக்கர். எல்லா சைஸ்லையும் ஸ்பீக்கர். ஆமாம், எல்லா சைஸும் இருக்குது. இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 900 வாட்ஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்க்கலாங்களா? இது மேக்னெட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெவியாக இருக்கும். ஆனால் இதுவுமே வந்துட்டு ஓன் பிராண்டு. ஆமாம், இதுவுமே ஓன் பிராண்ட் தாங்க. இது உங்களுக்கு வந்து 100% கேரண்டி இருக்குங்க. ஓகே, கேரண்டி இருக்கும். ப்ளஸ் வந்து இது 900 வாட்ஸ் இருந்தால் கூட இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் வந்து மற்ற பிராண்டை விட ரொம்ப கம்மியாக இருக்கும். வெயிட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. இது ஃபுல் கிரில் வருங்க, வித் டியூட்டர் 3-வே மாடல். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி பார்த்தாலே. பேப்பர் இப்போ எல்லாமே இம்போர்ட் பேப்பர் தாங்க. இது வந்து 9 இன்ச்சுங்களா? இது வந்து 6.9 ஓவலுங்க. ஓகே, ஓவல் ஸ்பீக்கர். ஓவல் ஸ்பீக்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் வரும். ஓகே, இது 6 இன்ச் வரும் கிரில்லோட. இது கூட கிரில்லோட வரும். இது வந்து 4 இன்ச்சு கிரில் இல்லாமல் வரும். ஓகேண்ணா. இப்போ நம்ம பார்த்தது வந்துட்டு எவ்வளோ வாட்ஸுங்க? இது 900 வாட்ஸு. ஓகே. ஒன்று வந்து 750 வாட்ஸுங்க. ஓகே. இது வந்து வேல்டெக்கில் பார்த்தீங்கன்னா ஓவலுங்க. ஓகேண்ணா. ஓவல் ஸ்பீக்கர்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு கார் ஸ்பீக்கரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு கார் ஸ்பீக்கருங்க, வேல்டெக்கில் வர்றது. 1 இயர் வேரண்டி இருக்குது இதுக்கு எல்லாத்துக்குமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வாட்ஸ் வரும் வேல்டெக்கில். அதோடைய மாடல் பார்த்தீங்கன்னா ஓகே 750 வாட்ஸ் இது. ஆமாம், ஓவல் ஸ்பீக்கர்ஸ். ஓவல் ஸ்பீக்கர் இந்த மாடல் தான். ஃபுல் கிரில் வரும் இதுலேயும். ஓ, நல்லா இருக்குது. குவாலிட்டியாக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் குவாலிட்டி. வேர்ல்ட் டெக் அப்படின்னாலே இப்போ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப ரீசனபிள் தான் பண்ணி தரோம். இதுவும் கூட நாங்கள் வந்து டைரக்ட் தான் பர்ச்சேஸு. இது 2 பேர் வரும். அப்படியே ஃபுல் கிரில் வரும் வித் டியூட்டர்ஸு. இப்போ குவாலிட்டி நல்லாவே தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குங்க. ஹெவியாக, அருமையான குவாலிட்டிங்க. நல்லா ஹெவியாக இருக்குது தெரியுது. இந்த பிராண்டோட ஈக்குவலாக வரும் குவாலிட்டி. 10 இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சப்வூஃபர் வச்சுருக்கோம் வேல்டெக்கில். இது கூட ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்குது குவாலிட்டி, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது இந்த ப்ராடக்ட். வேல்டெக்லேயே சப்வூஃபருங்களா? ஆமாங்க. இது வந்து பாக்ஸில் மாட்டுற மாதிரி. ஓகே ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது தனியாக பாக்ஸ் ரெடி பண்ணி அதில் மாட்டோம். ஆமாம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா இது தனியாக சப்வூஃபர் ஆம்ப் தனியாக மாட்டி சப்வூஃபர் தனியாக போடுவாங்க. சரிங்க. அது வந்து இன்பில்ட் ஆம்ப் அங்கே இருக்கிற நம்மகிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப் தனியாக மாட்டுறவங்களுக்கு இது சூட் ஆகும். அந்த மாதிரி தனியாக லைக் பண்ணுவாங்க. இது கூட நல்லாவே இருக்கும் ப்ராடக்ட். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட் ஆகிட்டு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெட்டு ப்ளூ க்ரீனுன்னு சொல்லி இங்கே இருக்குது பாருங்கள். ஆமாம் ஆமாங்கண்ணா. ரெட்டு ப்ளூ க்ரீன் எல்லோ 4 கலர்ஸ் இருக்கும் நம்மகிட்ட. ஓகே, அதாவது அந்த இன்னர் ரிங்கு அந்த கலர். ஆமாம், கலர். ஸ்பீக்கர் பேப்பரோட கலர். இது கூட பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். 80 வாட்ஸ் ரியல் பவர் ஆர்எம்எஸ். இவ்வளோ பெருசு இருக்குது அப்படியே. ஆமாம், நல்லா இருக்குது. குவாலிட்டிலாம் நேரில் வந்து நல்லா இருக்கும், தெரிஞ்சிடும் அந்த அளவுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. இது கஸ்டமர் வந்து ஒரு தடவை வாங்கினா கூட 2வது தடவை கேட்டு வாங்கக்கூடிய ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருதுங்கண்ணா? இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600 1700 அந்த மாதிரி ரேஞ்ச் வருங்க. ஓகே. இன்னைக்கு குவான்டிட்டி தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதுக்கு பாக்ஸ் வேணும்னாலும் நீங்கள் தரீங்களா? ஆமாங்க, ஸ்பீக்கர் பாக்ஸ் எம்டி பாக்ஸ் கூட இருக்குது நம்மகிட்ட. பாக்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கண்டிப்பாங்க. ஓகே. பேஸ் டியூபுங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பேஸ் டியூபு. ஓகே. இதில் வந்து 10 இன்ச் பேஸ் டியூபு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏரோஃப்ளை பிராண்ட் தான். அது சப் ஊஃபர் சொல்கிறீங்க? ஆமாம், சப் ஊஃபர். ஓகே. இது வந்து வித் ஆம்புங்க, இன்பில்ட் ஆம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம்மா. அது இது பாருங்கள், பெரிய சைஸு ஆம்பு, க்ரில்லு, ஊஃபர், சப் ஊஃபரு. இந்த பக்கம் ஆம்ப் வந்துடும், இன்பில்ட் ஆம்பு. இந்த டைப் ஆம்ப் வரும். சைஸும் பெரிய சைஸுங்க. இது வந்து சின்ன சைஸும் வருது இதில். அதெல்லாம் கொஞ்சம் ரேஞ்சு கம்மியாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இதெல்லாம் ஹெவியாகவே இருக்குதுங்க. ஹெவியாக இருக்கும். ஆமாம், அருமையான குவாலிட்டி. இதுக்கு வேரண்டி இருக்குது. இதில் இந்த கண்ட்ரோலில் வந்துடுதுண்ணா? ஆமாம், கெயின் கண்ட்ரோல் வந்துடும். இதுக்கு வந்து வயரிங் கிட் போட்டு மாட்டிக்கலாம். ஓகே. இதில் வந்து 8, 10 இப்போதைக்கு இருக்குது. 10, 12 நம்ம வந்து நம்மகிட்ட வருதுங்க. ஓகே. இது சவுண்ட் அவுட்புட் எப்படிண்ணா? சவுண்ட் அவுட்புட் குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணியே வரும் இங்கேருந்து. குவாலிட்டி செக் எல்லாம் அது போக நாங்கள் கேரண்டியே தரோம். இதுக்கு 100% கேரண்டிங்க. ஊஃபர் கம்ப்ளைண்ட் ஆனாலும் சரி, ஆம்ப் கம்ப்ளைண்ட் ஆனாலும் சரி, எல்லாமே கேரண்டி. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இது வந்து எங்களோட மேஜர் ப்ராடக்ட்டுங்க. மேஜராக குவான்டிட்டியாக போகக்கூடிய ப்ராடக்ட் எங்களுது. ஓகே. ரொம்ப அருமையாக இருக்குது குவாலிட்டி. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்டுங்க இது. இப்போ நான் பார்த்துட்டு இருந்த இந்த பீஸ் வந்துட்டு இது வந்து ஓப்பன் பண்ணது. ஆமாம், 8 இன்ச்சுங்க. இதோட பெருசு தான் கீழே இருக்கிறது இந்த 10 இன்ச்சு. இங்கே இருக்கிறது 10 இன்ச்சுங்க. ஓகேண்ணா. ஸோ இதோட ப்ரைஸ் ரேஞ்செலாம் என்ன மாதிரி இருக்குங்க? இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் டியூப்னு பார்த்துட்டிங்கன்னா 2500 10+ ஒரு பிராண்ட் இருக்குது. சரிங்கண்ணா. அது 2500 ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே 2650 வரும். ஓகே. குவாலிட்டி 2800 இருக்குது. நிறைய ரேஞ்சஸ் இருக்குங்க இதில். ஆம்புங்க, இது 2 சேனல் ஆம்புன்னு சொல்லிட்டு இருக்குது. இது 2 சேனல் ஆம்புங்க. ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா F7 பிராண்டு. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. வித் வேரண்டி ஐட்டம். மாஸ்பெட் ஆம்புங்க. ரொம்ப அருமையான குவாலிட்டிங்க இது. நல்ல மூமெண்ட்டான ஐட்டம். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ரன்னிங் ஐட்டம் தாங்க. நல்லாயிருக்கும். F7 பிராண்டுங்க. இது பிராண்டட் தாங்க, லோக்காலிட்டி கிடையாது. ஆமாம்மாங்க, ரொம்ப வெயிட் இருக்கும். இதில் வந்து ரொம்ப லோ குவாலிட்டிலாம் வருதுங்க. V12 சொல்லிட்டுலாம் வருது. அதெல்லாம் லைஃப் வராது. இது நல்லா லைஃப் வரும். அதுலேயே F7லேயே வந்து 4 சேனலு. அதுலேயே 4 சேனல் மாடலுங்க. இது பாருங்கள், இது வந்து 4 சேனல் செட்டு. இது கூட கூட ஹெவி, இது கூட ஹெவியும் இருக்குங்க. இதே நீங்கள் வெயிட்டுங்கிறீங்க, இதை விட ஹெவியான வெயிட்டு எல்லாம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்காகோ சொல்லுவாங்க பிராண்டு. F7ஓட தான் மாடல் வந்துட்டு சிக்காகோ. அருமையான குவாலிட்டி இது. ஃபினிஷிங்கே ஆனால் ப்ரைஸ் வந்து அன்பிலீவபிள் ப்ரைஸ். ஓ, நீங்கள் பிராண்டடுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா 50% உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். ஓகே. பட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டடோட குவாலிட்டி வரும் கண்டிப்பாக. பரவாயில்ல சார், பார்த்தாலே தெரியுது குவாலிட்டி. கண்டிப்பாக நேரில் வந்தாங்கன்னா குவாலிட்டிங்க இது. இது வந்து இது நிறைய பேர் வாங்குவாங்க. இது பர்டிகுலராக நீங்கள் பிராண்டடை விட சோனி, JBLலாம் வாங்குறத விட இது சூப்பராக இருக்கும் இந்த குவாலிட்டி. ஆனால் இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு வாங்குறாங்கன்னு வைங்களேன். ஆமாங்க. எடுத்தோன்னே வாங்கணும் அப்படின்னா மினிமம் ஆர்டர் வேல்யூ இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா? இல்லைங்க, அப்படி இல்லை. நான் டீலர்ஸ் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரேட் நாங்கள் கொடுத்து தான் தருவோம். சரிண்ணா. ஆனால் அவங்க ரீசேல் பண்ணணும் இல்லைங்களா? ஆமாம் ஆமாம். ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் வந்து பண்ணி தான் கொடுப்போம் நாங்கள். அது ஓகே. நான் என்ன கேட்குறேன்னா, மினிமம் இவ்வளோ வேல்யூ பில் பண்ணணும் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஆம்ப்லேயே வந்துட்டு ஒரு பீஸ்னாலும் ஃபஸ்ட்டு செக் பண்ணுறதுக்கு வாங்குவாங்க இல்லையா? கண்டிப்பாக. நம்ம அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்களுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பீஸும் வாங்கலாம். ஓகேண்ணா. 100 பீஸும் கேட்கலாம், 1000 பீஸும் கேட்கலாம். உங்களுடைய சாய்ஸ் தான். நாங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் நாங்கள் கொடுக்க ரெடி. ஓகேண்ணா. பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீலர்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான ஹோல்சேல் ப்ரைஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும். ரைட்ண்ணா. அதுதான் நீங்கள் ஒரு பீஸ் வாங்கினாலும் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த ஆம்ப் வந்துட்டு வாங்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஓகே நல்லா திருப்தி ஆயிடுச்சு, ஓகே செட் ஆயிடுச்சு அப்படின்னா, இதில் வந்துட்டு இப்போ ஒரு 50 பீஸ் வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னாலும் உடனே நம்ம ஆர்டர் பண்ணி தாராளமாக பண்ணலாங்க. நம்ம வந்து கொடுக்கலாம். ஒரு பேக்கிங்கில் வந்து 4 பீஸ் வரும் எங்ககிட்ட. அது 2 சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வரும். ஓகே ஓகே. பேக்கிங்காகவும் கூட நாங்கள் அப்படியே அனுப்பிச்சி விட்டுடலாம். ஓகே. இதுக்கும் அதே மாதிரி தான் வந்து 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வேரண்டிங்க. ஓகே. இதுக்கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேரண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். இது வந்து ஆம்ப் போர்டுங்க. இப்போ நம்ம பேஸ் டியூப் பார்த்தோம் இல்லைங்களா, சப்வூஃபர். ஆமாம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் போர்டு மட்டுமே நாங்கள் டீல் பண்ணிகிட்ருக்கோம். இது கூட நம்ம சப்ளை பண்ணுறோம் கஸ்டமருக்கு. என்னென்னா அதாவது முதல்லையே மாட்டியிருப்பாங்க, நிறைய வண்டிக்கு மாட்டிருப்பாங்க. பழைய சப்பு வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். வெறும் போர்டு மட்டும் கம்ப்ளைண்ட்னா கூட எங்ககிட்ட போர்டு வாங்கி அவங்க சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. ஓகே. அதாவது இந்த போர்டு வந்துட்டு இங்கே சப்பில் இங்கே வருது. ஆமாங்க, இந்த இடத்துல வருது இல்லைங்களா? இந்த இடத்துல வர்றது. அவங்க என்ன பண்ணுவாங்க, டெக்னீஷியன் எலக்ட்ரிஷியன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுவாங்க, போர்டு மட்டும் வாங்கி அவங்க மாற்றி கஸ்டமருக்கு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாகும். போர்டு மட்டும் கூட வாங்கிக்கலாம் அவங்க எங்ககிட்ட தாராளமாக. இது வந்து ஹாரனுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைல் டைப் ஹாரனு, கெராஸுங்கிற பிராண்டில்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு K85ன்னு ஒரு மாடல் இருக்குது, அது போக K8002ன்னு ஒரு மாடலுங்க. இந்த 2 மாடலில் என்ன வித்தியாசம்னா ஹார்னே பார்த்தீங்கன்னா இது டிஃப்ரெண்ட்டான ஹாரனுங்க. எப்படின்னா இது வந்து கிரெட்டா டைப் சவுண்ட் வரும் இந்த மாடலு. ஓகேண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா BMW டைப் சவுண்ட் வரும். BMW காரில் வர ஹாரன் சவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த டைப்பில் வரும். இது வந்து கிரெட்டா டைப் ஹாரன் சவுண்ட் வரும். கிரெட்டா, ஸ்கோடா அந்த மாதிரி டைப் ஹாரன் சவுண்ட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. 2 மாடலுக்குமே இந்த ஹாரன்லேயே வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த டிசைன் ஃபினிஷிங்கே டிஃப்ரெண்ட்டாக வரும் 2க்குமே. ஓகே ஓகே. இது வந்து நார்மலாக வருது. இது வந்து கேராஸ் ஹாரன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிரெட்டா டைப்புங்க. ஓகே ஓகே. கிரெட்டா டைப்பு. இது வந்து இது வேரண்டி ஐட்டம் தாங்க. குவாலிட்டியாக இருக்கும். காப்பர், ஆனால் பியூர் காப்பர் வரும் உள்ள. நிறைய ஹாரன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லோ பட்ஜெட் ஹாரன்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில் அந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. இது வந்து பியூர் காப்பராக வரும். குவாலிட்டியாக இருக்கும் ப்ராடக்ட். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா BMW டைப் சவுண்டுன்னு. ஆமாங்க. அந்த டைப் வரும். இந்த ஹார்னே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும் சைஸே. ஆமாம். ஸோ இது வந்துட்டு அந்த இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சைஸு. ஓகே. குவாலிட்டியாக இருக்குங்க. லைஃப் வரும் நல்லா. இதில் நிறைய சீப்பான ஐட்டம்ஸ்லாம் நிறைய வருது. ஓகே ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும். பாக்ஸ் பேக்கிங்கே பார்த்து நீட்டாக. ஆமாம், குவாலிட்டியாக இருக்கும். பாக்ஸும் பார்த்தீங்கன்னா இது பிராண்ட் வந்து கேராஸ் பிராண்ட் நல்லா இருக்குங்க பிராண்டு. ஓகே. இந்த பிராண்டில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் வருது. நான் பின்னாடி காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸும். ஓகே ஓகேங்க. ஆனால் இப்போ நம்ம பார்க்குற ஐட்டம் இப்போ இந்த ஹார்ன் ஆகட்டும், இல்லை ஆண்ட்ராய்ட் செட்டு, சப்வூஃபர், இது எல்லாமே வந்து நம்ம நண்பர்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணணும், அதாவது இன்ஸ்டால் பண்ண வண்டியில் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரெஃபர் பண்ண முடியும்? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஏன்னா எங்ககிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க, எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேண்ணா. நாங்கள் வந்து அந்த டைம் யார் அவைலபிள் இருக்காங்களோ அவங்கள நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணுவோம். ப்ராடக்ட் இங்கே நம்ம கொடுத்துட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து எங்கள் எலக்ட்ரிஷியன் இங்கேயே கூப்பிட்டு நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். அதான் லேபர் என்ன இருக்கோ அவங்க வந்து அவங்க டேரெக்டாக கொடுத்து பண்ணிக்கணும். அதுவும் மினிமம் என்னவோ பண்ணி கொடுத்து. ஆமாம், அது ரீசனபிளாக தான் வாங்குவாங்க. எலக்ட்ரிஷியன்ஸ் எல்லாம் நல்லா ட்ரைனபிள் எலக்ட்ரிஷியன்ஸ்லாம் இருக்காங்க. ஓகேண்ணா. அவங்க வந்து இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே. ஏன்னா ஒரு சிலர் வந்து தெரியாமல் இருப்பாங்க, எங்கே போய் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல். ஆமாம், நம்ம அதுக்குண்டான சோர்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு நம்ம அந்த எலக்ட்ரிஷியன் என்ன இருக்கோ யாரை வந்தாலும் நம்ம செட் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர். அவங்க ரீசனபிளான ப்ரைஸ் தான் வாங்குவாங்க, யாருமே ஜாஸ்தி வாங்க மாட்டாங்க. நல்லபடியாக ஃபிட் பண்ணி தந்துடுவாங்க. அதுக்கு உண்டான வயரிங் கிட்டலேருந்து பேனல்லேருந்து எல்லாமே இருக்குங்க. எல்லாமே அவங்களுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து நம்ம இங்கே கொடுத்துருவோம். ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே இங்கே நம்ம கொடுத்துருவோங்க. ஓகே. மெக்கானிக் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாலேஷன் மட்டும்தான். தாராளம் பண்ணிக்கலாங்க. யாரெல்லாம் வண்டி ஏதாவது நேராக கூட எடுத்து வந்துடலாம். ரைட்ண்ணா. ஆனால் இப்போ அந்த பேஸ் டியூபுக்கு வந்து ஆம்ப் வயரிங் கிட்டுங்க இது. ஓகே. நான் காமிச்சேன் இல்லையா சப்வூஃபர் ஆம்ப் வயரிங் கிட்டுக்கு. இது வயரிங் கிட் இது F7ங்கிற பிராண்டில் இருக்குது. VOS பிராண்ட் இருக்குது நம்மகிட்ட. பாஷும் இருக்குது. பாஸ் சொல்லிட்டு 3 பிராண்ட் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். F7 சொல்லி பிராண்டு நாங்கள் தான் டீல் பண்ணிகிட்ருக்குறோம் இது. ஓகே. அது போக பார்த்தீங்கன்னா இது எங்களோட ப்ராடக்ட் என்னென்னா இது LED லைட்ஸுங்க. ஹெட்லைட் LED லைட்ஸு H4 இருக்குது, H11 இருக்குது, 9005 3 மாடல் இருக்குது. 3 மாடல் வரும் உங்களுக்கு. ஓகேண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது LED லைட் வந்து டைரெக்டாக மாட்டிக்கலாம். 150 வாட்ஸுங்க. 150 வாட்ஸ் ஹை பவர் வரும். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வரும். ஓகே. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துருக்கு. ஆமாம்மா, கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் அக்யூரேட்டாக வரும். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 150 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா போட்டிருப்பாங்க, பட் ஒரிஜினலாக ஜென்யூனாக வராது. இது வந்து ஜென்யூன் 150 வாட்ஸ் வரும். ஃபுல் பிரைட்னஸ். ஆமாம், ஜென்யூன் 150 வாட்ஸ் அவங்க கொண்டு போய் செக்கே பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. அந்த பிரைட்னஸே டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு, தெரிஞ்சிடும். நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் இப்போ 200 வாட்ஸ் போட்டு கொடுப்பாங்க, போய் ஃபிட் பண்ணிங்கன்னா வண்டியில் அந்த பிரைட்னஸ் கிடைக்காது. பட் இது வந்து அந்த பிரைட்னஸ் வரும் உங்களுக்கு. நல்ல பிரைட்னஸ் இருக்கும், நல்லா கவர் ஆகும். இதில் வந்து 2-3 மாடல்ஸ் இருக்குது நம்மகிட்ட. 9005 H4 H11 3 மாடல் இருக்குது. 3 150 வாட்ஸ் இருக்குங்க. 6500 பார்க்கலாங்க. 6500 லூமினன்ஸ் வரும், கே வரும். ஓகே, சரிங்களா. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இது கேன்வஸோடய வந்துடும் உங்களுக்கு. இது வந்து எந்த வித ஷார்ட்டும் ஆகாது, ஷார்ட் சப்ளைலாம் வந்து நடக்காதுங்க. டைரெக்டாக அப்படியே மாட்டலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. குவாலிட்டி பாருங்கள், கெராஸுங்கிற பிராண்டு. இது வந்து பின்னாடி ஃபேன் வந்துடும், லைட் LED லைட்ஸ். இது இவ்வளோ ஹெவியாக இருக்குது இதுவே. ஆமாங்க, இந்த அளவுக்கு ஹெவி கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 8 மணி நேரம் 10 மணி நேரம் போட்டு வண்டியில் ஓட்டினாலும் ஒன்றும் ஆகாது. அதனால தானே அவங்க வந்து 1 இயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தராங்க. அவங்க ரீப்ளேஸே பண்ணி கொடுத்துடலாம். இருக்குது குவாலிட்டி பார்த்தாலே டச் அண்ட் ஃபீல் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நிறைய போயிட்டுருக்கு இந்த ப்ராடக்ட்டு. எங்களுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இது. எங்களுக்கு ஒரு பீஸ் கூட இதுவரை கம்ப்ளைண்ட் வந்ததில்லை. அருமையாக இருக்குது குவாலிட்டி, பார்த்தாலே தெரியுதுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க.
அந்த கெல்வின் வந்து 6500 கெல்வின் இது. ஆமாம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து லோ ரேஞ்ச் எல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் லோ ரேஞ்சும் நம்மகிட்ட வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் வருங்கண்ணா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு 600-700 தாங்க வரும். இதுங்கண்ணா பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3500 3300 அந்த மாதிரி ரேஞ்ச் வருங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் H4 தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி ரேஞ்ச் தான் வரும், லோ ரேஞ்ச் தான் வரும், நோ வேரண்டிங்க. ஓகேண்ணா. நோ கேரண்டி அந்த ஐட்டம் இருக்குது. பட் அது நாங்கள் நிறைய ரெஃபர் பண்ணுறதில்ல கஸ்டமருக்கு. ஓகேண்ணா. இப்போ இது வந்துட்டு கலர் வந்து ஒயிட் கலரு. ஆமாம், ஒயிட்டு வார்ம் கிடையாது. ஒயிட் வரும், பியூர் ஒயிட் வரும், நல்லா கவர் ஆகும், டிஸ்டன்ஸ் கவர் ஆகும். சூப்பர்ண்ணா. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலஜன் லைட்டுக்கு உண்டான ஹெட்லைட் வயரிங் கிட்டு நாங்கள் பண்ணுறோங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 190 பல்ப் மாட்டுறாங்களே, அது கட் அவுட்ரு மாட்டும் போது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயரிங் கிட் போடுவாங்க. அது எங்களுடைய ஓன் பிராண்ட் தான். இது பாருங்கள், இது வந்து 60 ஆம்ஸ் கட் அவுட்ரு போட்டு தரோம். 60 ஆம்ஸ் கட் அவுட்ரு வரும். இதிலே 40 ஆம்ஸ் கட் அவுட்ரும் இருக்குது நம்மகிட்ட. இது ஃபினோலக்ஸ் கேபிள் போட்டு எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான். இது நல்ல ப்ராடக்ட் நாங்களுக்கு போயிட்டுருக்குங்க. ஹெட்லைட் கிட்டுங்க இது. ஓகே. எங்கள் பிராண்ட்லேயே 20 ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் 4-5 சவுண்டு வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டுக்கு சொல்லிட்டு ஒரு மாடலு, ஐபிஎல், ஏர்டெல், ஐபிஎல், டுக்கு. ஆனால் இது பொறுத்த வரைக்கும், இந்த பொருள் பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நானே பார்த்துருக்கேன். இப்போ அதுக்கும் நமக்கு ப்ரைஸிங்லாம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா? கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப காம்படிட்டராக இருக்கும் ரேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் எங்களோட மேனுஃபேக்சரிங் தான். அதனால் தைரியமாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட்டே உங்களுக்கு தரோம்னு சொல்லிட்டு நாங்கள் கேரண்டி தரோம். ஓகே. நல்லா இருக்கும், சவுண்டு உங்களுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஐட்டம் தான். அதே மாதிரி ஹெட்லைட் ரிலேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஹெட்லைட் கட் அவுட் சொல்லுவாங்க. இதுவும் தேவைப்படும், நிறைய எலக்ட்ரிஷியனுக்கு தேவைப்படும். இது வந்து 60 ஆம்ஸ் எங்ககிட்ட இருக்குது, 80 ஆம்ஸ் இருக்குது. இதுவும் வேரண்டி ஐட்டம் தாங்க. அது போக செராமிக் ஃபியூஸ் ஹோல்டருங்க. இந்த ஹெட்லைட்டுக்கு வந்து ஃபியூஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஃபியூஸ் ஹோல்டர் எங்ககிட்ட இருக்குது. இது வந்து மற்ற இடத்த விட நம்மளுக்கு வந்து ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். அது ஒன்றும் வயரோட கேஜும் நல்லாயிருக்கும். நம்ம போட்டிருக்கிறது ஹீட்டெல்லாம் வராதுங்க. 30 ஆம்ஸ் ஃபியூஸ் போட்டிருக்கோம். இது செராமிக் பல்ப் ஹோல்டருங்க. கரெக்ட். நீங்கள் சொல்கிறது இதெல்லாம் வந்து எலக்ட்ரிஷியனுக்கு. ஆமாம், இதெல்லாம் கருப்படிச்சு. இது வந்து செராமிக்கு. நீங்கள் அதை அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகே. சரிங்களா? பார்த்தாங்கன்னா தெரியும். இது செராமிக், ஃபுல்லி செராமிக்லேயே மிக்சிங்கு வருது. இது நாங்கள் வந்து பியூர் செராமிக் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி டெர்மினல்ஸ் எல்லாமே வந்து பிராஸ் டெர்மினல் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் ஹீட்டெல்லாம் ரொம்ப வந்து ப்ரொடியூஸ் ஆகாது. இதில் நல்லாயிருக்கும். நாங்கள் ரெகுலராக இது வந்து 10-12 வருஷமாக கொடுத்துட்ருக்கிற ப்ராடக்ட் இது எல்லாமே. ஓகே. ஸோ அதான் பல்புக்கு பொறுத்த வரைக்கும், லைட்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் அதுக்கு உண்டான ஒயரிங் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாமே கம்ப்ளீட். இது பல்ப் ஹாலஜன் பல்ப் எங்ககிட்ட இருக்குங்க. வாங்கிட்டு போய் ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணால் போதும், அவ்வளோதான். கண்டிப்பாக ஓஸ்ராம் பல்ப் இருக்குது எங்ககிட்ட. அதை நாங்கள் ஹோல்சேல் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாமே ஹோல்சேலில் வாங்கிக்கலாம். கண்டிப்பாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் கேட்டிருந்தீங்க என்ன உங்கள் பேசிக் ரேட்டு. ஆமாம், நான் ஸ்டார்டிங் ப்ரைஸ் கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கு தான் இப்போ இது எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னா இது பார்த்தீங்கன்னா எல்இடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வண்டிக்குள்ளே வெளியே எங்கே வேணாலும் ஃபிட் பண்ணுவாங்க. மல்டி எல்லா கலர் இருக்குது இதில். இது வந்து சாம்சங் எல்இடி சொல்லுவாங்க. இதில் வந்து சாம்சங் வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு பிராண்டெல்லாம் வருதுங்க. ஓகேண்ணா. சாம்சங் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் குவாலிட்டி. ஆமாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 கலர் இருக்குது இதில். ஒன்றில் வந்து 20 பீஸ் வரும் ஸ்ட்ரிப்பு. எங்கள்கிட்ட 5 கலர் இருக்குது. 5ல் 6 கலர் இருக்கும். ஒயிட்டு ப்ளஸ் வந்து வார்ம் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. கோல்டு கலர். இங்கே வார்ம் ஒயிட்டு, கோல்டு கலரில் இது எரியும். நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 ருபீஸில் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பிராண்ட், இந்த பிராண்ட்னால இது 10 ருபீஸுங்க. இது வேறு பிராண்ட்னால 6 ரூபா 7 ரூபாய்க்குலாம் மார்க்கெட்டில் கிடைக்கும். பட் அது வந்து இது நல்லாயிருக்கும். அதை விட இது நல்லாயிருக்கும். குவாலிட்டி அதுக்கு கண்டிப்பாங்க. இதுவே வந்துட்டு சரவடி மாதிரி 1000 வாழ மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது பர்டிகுலராக நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் கேட்டு வாங்குவாங்க. அவங்களுக்காக நாங்கள் பர்பஸாக வாங்கி வச்சுருக்கிறோம். சூப்பர்ண்ணா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேனுங்க. இது வந்து கோச் ஃபேன் சொல்லுவாங்க. 9 இன்ச் ஃபேனு, 12 வோல்ட்டு. இது நாங்கள் வின்னருங்கிற பிராண்டில் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். நல்லா இருக்குது. இது குவாலிட்டி நல்லாயிருக்கும், கம்ப்ளைண்ட் வராது. ஆமாம். அதுக்குண்டான அந்த ஃபிட்டிங் கிளாம்ப்லாம் வந்துடும். ஓகே. இது வந்து சுவிட்சஸ் எல்லாமே அதில் வந்துடும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வின்னர் ஃபேனு 12 வோல்ட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 24 வோல்ட்டுங்க. இதில் மார்க் பண்ணியிருக்கோம். ஓகே. இது 12 வோல்ட்டு, இது 24 வோல்ட்டு. அதுலேயே இதில் என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா? இதில் கம்மி தாங்க வரும், 700 ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஓகே. ஹையர் எண்டு அதுதான். இதுவுமே வந்துட்டு பல்காக வேணாலும் வாங்கிக்கலாம். ஆமாம், பல்காக வேணும்னா ரேட் கம்மியாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? அதில் வந்து இதில் வந்து டபுள் சைடு ஃபேனுங்க. இது வந்து 2 சைடு ஃபேன் வர மாதிரி மாடலுங்க. இது இம்போர்ட்டட் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சல் சொல்லி பிராண்டு. இது நல்லா போயிட்டுருக்குங்க. நல்லாயிருக்கு, குவாலிட்டி நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வண்டிக்கு மாட்டுவாங்க, டேஷ்போர்டில் வைப்பாங்க, சீலிங்கில் கூட மாட்டிக்குவாங்க. இது பொசிஷன் எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். ஆமாம், எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம்.
இது 12 வோல்ட் சப்ளைங்க. சார்ஜர். ஆமாம், கட் பண்ணி நீங்கள் 12 வோல்ட் பேட்டரியில் கூட கொடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வந்து சிகர் லைட்டில் கூட கொடுத்துக்கலாம். இது ஓகே ஓகே, இது நல்லா மூவ்மெண்ட்டான ஐட்டம் தாங்க. அதே மாதிரி இது சார்ஜருங்க. இது பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் கிடைக்குது. பட் நம்மகிட்ட என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? எல்லா பக்கம் கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இது வந்து அது நான் காமிக்கலை, கம்மி ரேஞ்சு இருக்குது நம்மகிட்ட. ஓகே, ஏன்னா அது நம்ம வச்சுருக்கோம். இப்போ எல்டினோன்னு ஒரு பிராண்ட் இருக்குது பாருங்கள். இது வந்து 150லேருந்து ஸ்டார்ட்டுங்க சார்ஜர், கார் சார்ஜர். ஓகே, இது குவாலிட்டி அந்த அளவுக்கு தான் இருக்கும். குவாலிட்டி அந்த அளவுக்கு தான் இருக்கும் இதெல்லாமே. ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட்னு ஒரு பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் குவாலிட்டி இருக்கும். குவாலிட்டி இருக்கும், பட் இது வந்து கொஞ்சம் ஹையர் அண்டு குவாலிட்டிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 குவாலிட்டி இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிடி சார்ஜர் சொல்லுவாங்க. ஓகேண்ணா. இது வந்து இந்த சார்ஜர் யூஎஸ்பி பின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா 2மே யூஎஸ்பி வரும். இதில் வந்து ஒன்று வந்து பிடி வரும், சின்ன பின்னாக வரும், டைப் சி மாதிரி. ஆமாம், சின்ன பின்னு. அது சின்ன பின்னுன்னா சார்ஜ் வந்து குயிக்காக ஆகும். ஓகே ஓகே, குயிக்காக ஆகும். மொபைலுக்கு உங்களுக்கு எந்த வித கேடும் விளைவிக்காதுங்க. அந்த குவாலிட்டி இந்த மாதிரி குவாலிட்டி போதும். உங்களுக்கு சார்ஜிங்கும் குயிக்காக ஆகும், ஹீட் ஆகாது உங்களுக்கு. ஓகே. ஸோ இதுலேயுமே வந்துட்டு எவ்வளோ பீஸ் வேணாலும் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாங்க. கெராஸ்ட்டை வந்து நாங்கள் டீலர்ஸ் தாங்க. ஓகே. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கியர் நாப்ஸுங்க, கியர் நாப்ஸ் தான் நிறையா பிராண்ட் வருதுங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மோமோ பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா மோமோ மட்டும்தான் வச்சுருக்கிறேன் நான். அதில் 3-4 மாடல்ஸ் வச்சுருக்கோம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடல்ஸு, இந்த மாடல் வரும், இந்த டைப் ஒன்று மாடல்ஸு. அப்புறம் இது சிலிக்கான் டைப்பு. வித்தியாசமாக இருக்குது. ஆமாம், இது ட்ரையாங்கிள் டைப்பு மாடல்ஸு. ட்ரையாங்கிள்? ஆமாம், ட்ரையாங்கிள் டைப் மாடல். மோமோங்கிற பிராண்டுங்க. இது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிராண்டு. இதுலேயே வந்து சைனீஸ் ஐட்டமும் வருது ஃபோனில். இது வந்து கொரியன் மேக்குங்க. கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் இது. ஓகே ஓகே. ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா காம்படிட்டிவ் ப்ரைஸாக இருக்கும். இது எப்படின்னா இப்போ வந்து ஒரு சில வண்டிக்கெலாம் ஹிண்டாயிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ் கியர் வந்து அந்த கீழே ஒரு நாப் மாதிரி இருக்கும் சைடில், அதை லிஃப்ட் பண்ணி ரிவர்ஸ். அதுக்கு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே வந்து நாப் கொடுத்துருப்பாங்க. ஓகே ஓகே. 3 டைப்பு சைஸ் வந்து நர்லிங் நாப் கொடுத்துருப்பாங்க. சரி சரி. அது போட்டுக்கலாம். 3 டைப் வரும். அது உங்கள் வண்டிக்கு எந்த சைஸ் மேட்ச் ஆகுதோ அதை போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இது யூனிவர்சல் தாங்க, எல்லா வண்டிக்கு போட்டுக்கலாம். சில வந்து அந்த கியர் வந்து இப்படி தூக்கி போடுற வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இது மாட்ட முடியாது. பாக்கி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டைப் தான் இது. இது வந்து எல்லா வண்டிக்கு போட்டுக்கலாங்க. உள்ள நாப் கொடுத்துருப்பாங்க. ஆமாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐட்டம் என்னென்னா, இது வந்து வேக்கம் கிளீனரு. இது வந்து 4-in-1ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் செக் பண்ணிக்கலாம், ஏர் அடிச்சுக்கலாம். சரிங்களா? ஆமாம், வேக்கம் கிளீனரு ப்ளஸ் வந்து வண்டிக்கு வந்து காற்று டயருக்கு வந்து ஏர் பிடிச்சிக்கலாங்க. இன்ஃப்ளமேட்டரும் இருக்குது இதில். 4-in-1 பர்பஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டார்ச்சர் இருக்குது. சரிங்களா? இது க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதோடைய அந்த நாபெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோடைய நாபெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய கேட்லாக் இதில் இருக்குது. எப்படி மேனுவல் இதில் இருக்குது. இதோடைய பார்த்தீங்கன்னா இதோடைய நாபு, இது வந்து எடுக்கிற அந்த பின்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஹோல்சேல் கிடைக்குமா? ஆமாங்க, இது ஹோல்சேல் தாங்க. இது நல்லா மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஆமாம், நிறைய பேர் இப்போ டஸ்ட்டாக தான் வச்சுருக்காங்க. ஆமாம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் யூசர்ஸ் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அவங்களுக்கே நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் வந்து பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். இப்போது நம்ம எல்லாமே காமிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு காமிச்சு அது கூட கேமரா நான் காமிக்காமல் விட்டேன். அதுக்கு தான் இப்போ நான் எடுத்து வச்சேன். என்னென்னா இந்த கேமராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரேட் கம்மி உள்ளது, அதெல்லாம் கம்மி ஆகிட்டோம். இது வந்து மினிஷோங்கிற பிராண்ட் ஹெச்டி தான், எல்லாமே ஹெச்டி தான். என்ன வித்தியாசம் வரும்னா இது வந்து பிளாஸ்டிக் கேமரா வரும், மெட்டல் இது எல்லாமே மெட்டல் பாடி வரும். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் கேமராங்க. இது வந்து மூவிங் கேமரா சொல்லுவாங்க. ஹெச்டி தான், எல்இடி டைப்பு, நைட் விஷனோட, எல்லாமே நைட் விஷனோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி நைட் விஷனு ப்ளஸ் இன்னுன்னா இது வந்து மூவிங் கேமரா வரும். மூவிங் கேமரானா உங்களுக்கு வந்து இப்போ இந்த கேமராலாம் ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரோடு எங்கே இருக்கோ அங்கே மட்டும் காமிக்கும். அப்புறம் வந்து ரோடு திரும்பிடுச்சுன்னா ரோடு இல்லாத ஏரியா காமிக்கும். எங்கே ஃபிக்ஸ் ஆகிருக்கோ கேமரா அது ஸ்ட்ரைட்டாக காமிக்கும். இது அப்படி இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு எங்கே வியூ ஆகுதோ ரோடு மட்டும் வியூ பண்ணி காமிக்கும். அப்படியே பெண்ட் பண்ணியே காமிக்கும். அதான் மூவிங் கேமரா சொல்லலாம். அது வந்து கேமரா வந்து மூவ் ஆகும். ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னாடி வந்து இப்படி மூவ் ஆகும், பால் மாதிரி. ஆமாம். எங்கே ரோடு இருக்கோ ரோடு மட்டும் தான் காமிக்கும். நீங்கள் பெண்டில் திரும்பிட்டீங்கன்னா
நீங்கள் நேராக வந்து ரோடு இல்லாத ஏரியா காமிக்கும் மற்ற கேமரா. இது வந்து ரோடு மட்டுமே மூவ் பண்ணும். அந்த மாதிரி இது வந்து கேமராங்க, மூவிங் கேமரான்னு சொல்லுவாங்க. இது நல்லா போயிட்டுருக்கிற ப்ராடக்ட் தாங்க. ஸோ இதுக்குள்ளே எல்லாமே கிட்ட வந்து ஆமாம்மாங்க. ஓகேண்ணா. ஸோ இதெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வருதுண்ணா? இப்போ இந்த மாதிரி பேசிக் கேமரா போகிறோன்னு சார் 350 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங்க. 350 தான். ஆமாம். இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸ். ஆமாம். இது HD கேமரா தான் இத்தனைக்கு. HD கேமரா ப்ளஸ் வந்து உங்களுக்கு 350லேருந்து ஸ்டார்டிங் வரும். இல்லை இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இனி ஹை ரேஞ்ச் இருக்குது நம்மகிட்ட. ஆன் கார்டில் இருக்குது, HD கேமரா இருக்குது. இனி அது வந்து பர்பஸ் அந்தந்த தேவைக்கு தகுந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இனி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் சைடு கேமரா வரும். ஃப்ரண்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங்கோட வருதுங்க. டிவிஆரோட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங்கோட வரும். இது வந்து வித் ரெக்கார்டிங்கோடைங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா. இன்னும் அழகாக இருக்குது. சூப்பர். ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமராங்க இது. இதுவும் நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய பேர் என்னென்னா ரெக்கார்டிங்கோட கேட்பாங்க. இது வந்து மெமரி கார்டு போட்டு ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இந்த கேமரா வந்துட்டு ஃப்ரண்ட்டும் ரெக்கார்டிங் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க இன்றைக்கி. அதெல்லாம் தேவைப்படுறவங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வித் ரெக்கார்டிங் டைப்பு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமராங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ரண்ட் கேமரா மட்டும்தான். இது வந்து ஃப்ரண்ட் மட்டும். இது வந்து நம்ம ஆண்ட்ராய்டில் அப்படியே டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். பக்கா ஓய் மாதிரி இருக்குது அப்படியே. ஆமாங்க. இது வந்து குவாலிட்டியாக இருக்கும். இது ஃப்ரண்ட் கேமரா வந்து குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து USB வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்ட்ராய்டில் அப்படியே டைரக்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த HDDVRன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆப் இருக்கும், கார் HDDVR. இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆண்ட்ராய்டில் போட்டு நீங்கள் அதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் கேமரா வந்து உங்களுக்கு இது வியூ பண்ணிக்கலாம், டிஸ்பிளே பார்த்துக்கலாம், ப்ளஸ் இது ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இதில் ரெக்கார்டிங் ஆப்ஷன் இருக்குது இதில். அது போக மைக்கும் வரும். இதில் மைக் ஸ்பீக்கர் மைக்கும் வந்துடும். நீங்கள் ரெக்கார்டிங் வந்து வாய்ஸும் ரெக்கார்டிங் ஆகிக்கும். பயங்கர பொருளாக இருக்க மாட்டேங்குது இது. இது நிறைய ரொம்ப நாளாகவே பண்ணிகிட்ருக்கோம் இதெல்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆப்ஷன் இருக்குது, கேட்பாங்க. ரொம்ப நாளாகவே பண்ணுறீங்களா? ஆமாம். நான் தான் ரொம்ப லேட்டாக கேட்டுட்டேன். ஆமாம், இதெல்லாம் ரொம்ப நாளாகவே போயிட்டுருக்கிற ப்ராடக்ட் தான். ஆமாம். அது முக்கியமாக வந்துட்டு எது ட்ரில் கூட பண்ண தெரியல, இது எடுத்து அப்படியே ஒட்டிட்டா. ஆமாம், இது ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, இது இப்படியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேமரா வந்து மூவபிள் தான். ஓ, அது வேறையா? ஆமாம்மாங்க. பாருங்க, கேமரா வந்து மூவபிள் தான் இது. செம்ம நல்ல ப்ராடக்ட் இதுங்க. குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லா இருக்கும், கிளாரிட்டியும் நல்லா இருக்கும். அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் ஆப்டிக் கிளாத்துங்க. ஆமாம், மைக்ரோ ஃபைபர் ஆப்டிக் கிளாத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் 440 GSM. இது பெரிய சைஸு. ஓகே. குவாலிட்டி இதோட கம்மி ரேஞ்சில் இருக்குது, இதோட ஹையர் எண்ட் இருக்குது நம்மகிட்ட. பிராண்ட் ஆமாம், கேரஸ். ஓகே. இது ஜென்ரலாக எல்லா பக்கமும் கிடைக்கும், பட் அது குவாலிட்டி பொறுத்து நம்மகிட்ட ப்ரைஸ் உங்களுக்கு ரொம்ப காம்பேட்டிவாக இருக்கும். ஓகே ஓகேண்ணா. ஸோ இதுவுமே வந்துட்டு எவ்வளோ பல்காக வேணும்னாலும் கிடைக்கும். கண்டிப்பாக நிறைய ப்ராடக்ட் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து நிறைய குவான்டிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். நிறையா இது 5-6 கலர் வரும் இதில். இந்த கலர் கிரே, ப்ளூ, ரெட்டு 5-6 கலர் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஹாரன் வயரிங் கிட்டுங்க. இது வந்து ஹாரன் மாட்டுறாங்க இல்லைங்களா, இந்த ரூட்ஸ் ஹாரன் எல்லாம் மாட்டுறாங்களே, அதுக்கெல்லாம் ஒரு வயரிங் கிட் போடுவாங்க. அந்த வயரிங் கிட்டும் பார்த்தீங்கன்னா எங்களோட மேனுஃபேக்சரிங் தான். 3 பின் 4 பின்னு. இதுலேயே ஃபாக் லேம்ப் வயரிங் கிட்டும் இருக்குது நம்மகிட்ட. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த கனெக்டர்ஸுங்க, இந்த எலக்ட்ரிஷியன்லாம் யூஸ் பண்ணுவாங்க கனெக்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. இது வந்து இந்த 2-வே 3-வே கனெக்டர்ஸு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 2-வேலேயே வேறு கலரு. இது வந்து 6-வேங்க, 6 வயர் வர மாதிரி. ஓகே ஓகே. அதே மாதிரி இது வந்து 4 வயர் வர மாதிரி, 4 வயர் வரும். ரெட்டு பிளாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் செட் டேப்புங்க, 1 இன்ச்சு 1/2 இன்ச்சு டேப்பு. இது வந்து நிறைய டெக்னீஷியனுக்கு தேவைப்படும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ரூட்ஸு கட் அவுட்ருங்க. இது கட் அவுட்ருது. ஆமாம், இந்த ரூட்ஸ் கட் அவுட்ரு. இது ஹாரன் கூட கட் அவுட்ரு. ஓகே ஓகே. இந்த 7 டைப்ஸ் ஹாரன் கட் அவுட்ரு சொல்லுவாங்க. மெல்டி மேக்கர்னு சொல்லுவாங்க. ஓகே. நிறைய டைப்பு 2 வீலர்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாரன்லாம் மாற்றி அடிச்சுட்டு போவாங்க இல்லைங்களா, அதுக்குண்டான டைப் இந்த கட் அவுட்ரு தான். இந்த கட் அவுட்ரு நிறைய போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வயர்ஸு. ஸ்பீக்கர் வயர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஹெவி வயர் இருக்குது. இது டிரான்ஸ்பரண்ட்டு, ஃபுல்லி காப்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 14 கம்பி உள்ளது, ரேட் கம்மி உள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா 21 கம்பி உள்ளது, RB21. இதுலேயே வந்து டிரான்ஸ்பரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 21. இது ஓகே. இதுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும், பார்த்தாலே தெரியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 45 மீட்டர் 50 மீட்டர் வரும். இது வந்து 100 yards வரும், 23 கம்பி வரும் இது. ஓகே ஓகே. அதே மாதிரி பியூர் காப்பர் வரும், 100% ஒரிஜினல் காப்பர் தான் எல்லாமே. 100 yards வரும் இதில்.
இந்த பொருள்லாம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக எண்ட் யூசருக்கு இது கண்டிப்பாக செட் ஆகும்னு சொல்ல முடியாது. எலக்ட்ரிஷியனுக்கு இது வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுறக்கூடிய ப்ராடக்ட் தான். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி ஷாப் வச்சிருக்கவங்களுக்குலாம் இது செட் ஆகும். டெக்னீஷியன் எலக்ட்ரிஷியன்ஸ்க்குலாமே தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட் தான். ஆமாம். அப்புறம் ஷாப்புக்கு வந்துட்டு அவங்க பல்காக பர்ச்சேஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் இது எல்லாமே யூஸ் ஆகிற ப்ராடக்ட் தாங்க இது. ரைட்டுங்கண்ணா. ஸோ நமக்காக வந்துட்டு இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகாக வந்துட்டு ஒவ்வொன்றா காமிச்சிருக்கீங்க. ஆனால் நிறைய ப்ராடக்ட் இருக்குங்க. ஓகேண்ணா. இனி ஃபியூச்சரில் வீடியோ பண்ணும்போது நிச்சயமா இனி வந்தீங்கன்னா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, கண்டிப்பாக. இதை இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் வயர்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம் பாருங்க. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் கார்ட்ஸுங்க, டோர் கார்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டோர் பீடிங்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ் வரும். ஒரு ரெட்டு, ப்ளூ, பிளாக்கு எல்லாமே வந்துடும் இதில். ஓகே. ஆமாம். இது வந்து டியூட்ரஸுங்க, வேல்டெக் டியூட்ரு. இதே மாதிரி இது பாக்ஸில் மாட்டுற மாதிரி டியூட்ருங்க. இது வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ்லலாம் ஃபிட் பண்ணுவாங்க டியூட்டர்ஸு. ஓகே ஓகே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சைடில் மாட்டுற இண்டிகேட்டர் லைட்ஸுங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் இருக்குது. 6 inch ஊஃபர்ஸு, பாக்ஸில் மாட்டுற மாதிரி ஊஃபர்ஸு, ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. ஓகேண்ணா. அதான் நான் என்ன சொல்ல வந்தேன், ஃபேன்சி ஐட்டம் கூட நிறையா இருக்குது. ஆனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். ஒரு சிலர் வந்துட்டு என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, என்னடா விலை வந்துட்டு ஒன்று சொல்லாமல் இருந்திருக்காங்களேன்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஹோல்சேல் ஷாப் அப்படின்றதுனால வந்துட்டு மேக்ஸிமம் எந்த இதுக்கும் ப்ரைஸ் வந்துட்டு சொல்லலை. நேரில் வந்தாங்கன்னா சொல்லிக்கலாம், அப்படிலாம் ஃபோன் பண்ணி கூட நம்ம வந்து என்கொயரி பண்ணிக்கலாம் இல்லைங்களா? கண்டிப்பாக. ஏன்னா நம்ம வந்து இப்போ ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து அந்த மாதிரி நிறையா ப்ராடக்ட்ஸ் நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா வந்து குவான்டிட்டியை நம்ம ஆல்ரெடி இப்போ வாங்கிட்டு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும். கண்டிப்பாக. சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. பட் வர கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியான ப்ரைஸ் தான் இருக்கும். கண்டிப்பாக. ஸோ அதான் கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு கம்மியாக, இதோட கம்மியாக எனக்கு தெரிஞ்சு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். சூப்பர்ண்ணா. ஸோ நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் என்கொயரி பண்ணுவாங்க. கண்டிப்பாக. உங்களோட பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் மட்டும் சூப்பராக கொடுத்துருங்க. கண்டிப்பாக. ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா. தேங்க்யூ. வணக்கம்.